Hi friends, welcome to Kutti Space. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சோயால பிரியாணி எப்படி செய்யறது பார்க்கலாம். வீடியோ போறதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க and கமெண்ட் மறக்காம சொல்லுங்க. இப்போ வாங்க பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு நான் சட்டில பிரியாணி செய்ய போறேன். ஃபர்ஸ்ட் சட்டி நல்லா காயிட்டோம். அதுல எண்ணெய் ஊத்திக்கோங்க. அப்புறம் அதுல பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் பிரியாணி இலை எல்லாம் சேர்த்ததும் நல்லா பொரியட்டும். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. அதுல குட்டி குட்டியா ஆனியன் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை சேர்த்துடலாம். ஆனியனும் நல்லா வதங்கட்டும், ப்ரௌன் ஆகட்டும். அதுல கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கோங்க. அப்போ வதங்க ஈஸியா இருக்கும். டக்குன்னு வதங்கிடும். சேர்த்தாச்சு, நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இந்த பேஸ்டோட பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அதோட கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்க்காதீங்க, இல்லைன்னா தக்காளி சாதம் மாதிரி ஆயிடும். இப்போ தக்காளி நல்லா வேகட்டும். அதை கொஞ்சம் மூடி வைப்போம். இந்த பிரியாணி சண்டேஸில் நான்வெஜ் செய்ய முடியாத டைமில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நான்வெஜ் டேஸ்ட்டும் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. தக்காளி நல்லா வெந்திருக்கு. கொஞ்சம் கிளறி விடுவோம். இப்போ இதோட கொஞ்சம் புதினா சேர்த்துக்கோங்க. புதினா சேர்க்கறதுனால பிரியாணி ரொம்ப வாசனையா இருக்கும், டேஸ்டாவும் இருக்கும். புதினா சேர்த்தாச்சு. ஆல்ரெடி சோயா வந்து நல்லா வேக வச்சு கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை சேர்த்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதோட வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது இல்லைன்னா பிரியாணி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூள், கரம் மசாலா சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. தயிர் ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதை நல்லா வதக்கியாச்சு. இப்போ கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நான் முன்னாடியே சேர்த்துருந்தேன், அதனால கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது நல்லா பச்சை வாசனை போட்டோம். ஓகே, பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா கிளறி விடுவோம். ஆல்ரெடி அரிசி வந்து ஊற வச்சு வச்சிருக்கேன் ஒரு 10 மினிட்ஸ். அதை போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
ரைஸோட மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் 3 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பிரியாணி நல்லா வேகட்டும். க்ளோஸ் பண்ணி வைப்போம். அப்புறம் பார்க்கலாம். வாங்க பிரியாணி எப்படி ரெடியாக இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. இப்போ கொஞ்சம் கலரி விட்டுட்டு இறக்கிடலாம். நான் கொஞ்சம் தண்ணியாக தான் இறக்குவேன், ரொம்ப ட்ரை ஆக மாட்டேன். ஏன்னா இது சட்டின்றதுனால ஒரு 10 நிமிஷத்துக்கு சூடு அப்படியே இருக்கும். ஓகே, இது ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். போட்டு சர்வ் பண்ணலாம். இந்த மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, இல்லை பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.